டாக்டர்கிட்ட போயிருந்தார், கம்ப்யூட்டர் இன்ஜினியர், கண் டாக்டர்கிட்ட போயிருந்தார். கண்ணெல்லாம் செக் பண்ணார். செக் பண்ணதுக்கப்புறம் டாக்டர் சொன்னார், இது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது, இதுக்கு பேர் சிஆர்ஐன்னு பேர், கம்ப்யூட்டர் ரிலேட்டட் இன்ஜுரிஸ். இதுக்கு என்ன செய்யணும் டாக்டர் அப்படின்னு கேட்டார். நான் ஒரு டிராப்ஸ் தரேன், அந்த டிராப்ஸை எவ்ரி 2 hours நீங்கள் கண்ணில் போட்டுக்கிட்டே இருக்கணும்னாரு. அது என்னது அப்படின்னு நெட்டில் போய் படித்தோம். ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ் அப்படின்னு அதுக்கு பேர். இதுக்கு என்னதான் வழி? லைஃப் டைம் போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். எதனால்? கண்ணில் கண்ணீர் சுரப்பிகள் ஒர்க் பண்ணுறதில்ல அப்படின்னாரு. ஊருக்கு போயிருந்தேன், எங்கள் பாட்டிகிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க, கண்ணில் கண்ணீர் சுரப்பி வருது, என்ன பண்ணாங்க? எங்கள் பாட்டி கண்ணப்பண்ணான்னு திட்டினாங்க. என்னது அப்படின்னாங்க. விடிகாலம்பரை எந்திரிச்சு காலில் செருப்பு போடாமல் அந்த புல் தரையில் நட, அதுலேயே இந்த ப்ராப்ளம் சரியாயிடும் அப்படின்னாங்க பாட்டி. பட் எனக்கு அது அன்றைக்கி புரியல. திருப்பி அதுக்கப்புறம் வந்து WHO ரிப்போர்ட்டை தேடி, நேச்சுரோபதி டாக்டரை தேடி, எல்லாரையும் தேடி கண்டுபிடிக்கும் போது ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்தது. குளோரோஃபில் அப்படிங்கிற ஒரு விஷயம் சூரியன்லேருந்து தாவரங்கள் இருக்குது, அது புல்லில் இருக்குது. காலில் செருப்பு போடாமல் நடக்கும்போது நம்ம குதிகால் வழியாக அந்த குளோரோஃபில் உள்ளே போய் நம்ம கண் பார்வையை சரி பண்ணுது. ஆக்சுவலாக இது ஒரு சின்ன விஷயம். கிராமத்தில் யார் வயலுக்கு போனாலும் செருப்பு போடாமல் நடக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த சயின்ஸை சொல்லித்தரல, ஆனால் அவங்க நம்மளை இயற்கையோட வாழறதுக்கு வழி கொடுத்தாங்க. ஆனால் அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு சிஆர்ஐ அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்ததுக்காக மருந்து போட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு பதிலாக நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, புல் தரையில் இருக்கணும், இயற்கையோட நம்ம இருந்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்கலாம். மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம தலைமுறையோட முடிஞ்சிட்டோம் இந்த அழிவெல்லாம். நாம் புதுசாக மரம் வைப்போம், இயற்கைக்கு போவோம், வெள்ளை சர்க்கரையை விட்டுருவோம், பனங்கற்கண்டுக்கு போவோம். இந்த மாதிரி இயற்கையாக நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோன்னா நம்ம ஊரை, நம்ம மண்ணை, நம்ம இனத்தை, நம்ம மரபை காப்பாற்ற முடியும். தமிழ் வாழ்க, வாழ்க வளம்.